இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, உலகத்தில் பெரும்பாலானவருக்கு ஒரு வியாதி இருக்குது. என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நைட்டு தூங்கும்போது கொரட்டை வருது. அந்த கொரட்டை அவங்களுக்கு ஏன் வருது, அதை எப்படி கட்டுப்படுத்தலாம், அதுக்கு என்ன தீர்வுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த கொரட்டை ஏன் வருதுன்னு பார்த்துக்கலாம். கொரட்டை ஏன் வருதுன்னா, உங்களோட மேல் அன்னமும் உள் நாக்கும் ஓரளவுக்கு இடைவெளி விட்டு இருந்தால் தான் நீங்கள் சுவாசிக்கிற காற்று முழுமையாக நுரையீரலில் போய் சேரும். இதே பாதியில் தடைப்பட்டதுன்னா உங்களுக்கு வாய் வழியாக ரிட்டன் ஆகிறது தான் கொரட்டை. இப்போ கொரட்டைனால என்ன தீமைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களால் நைட்டு 12 மணி நேரம் தூங்கினாலும் உங்களுக்கு தூங்காத மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்கும். காலையில் எந்திரிச்சா ஒரு ஃப்ரெஷ்னஸாகவே இருக்காது. இதனால் உங்களுக்கு உடம்பு ரொம்ப சோர்வாகவே இருக்கும். இந்த கொரட்டை பிரச்சனைனால நிறையா சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்து உடனே உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். உடனுக்குடனே நீங்கள் சால்வ் பண்ணிடுங்க. எப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தோணுதோ, நம்மளுக்கு ரொம்ப கொரட்டை அதிகமாகிட்டே இருக்கே, என்ன பண்ணலாம்னு தோணும் போதே நீங்கள் போய் டாக்டர்கிட்ட பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. குண்டாரிகள் மட்டும்தான் கொரட்டை வரும்னு நினைக்கிறீங்க. இல்லைங்க, எல்லாருக்குமே கொரட்டை வரும். சின்ன பசங்களுக்கு கூட கொரட்டை வரலாம். அது ஏன்னா அது ஒரு வியாதி. யாருக்கு என்ன அப்படின்லாம் அது பார்க்காது, எல்லாருக்குமே வரும். அது மரபு வழியாக கூட வரலாம். உங்களுக்கு திடீர்னு உங்கள் உடம்புல ஒரு ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். நீங்கள் பார்த்து உடனே தெரிஞ்சுக்கிங்க. இப்போ நம்ம ஊரில் தான் இந்த கொரட்டையை ஒரு கேளிக்கை விஷயமா பார்த்துட்டு இருக்கீங்க. வெளிநாட்டிலாம் இது ஒரு வியாதியாக தான் பார்க்குறாங்க. அங்கே ரொம்ப கிரிட்டிக்கலான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை எப்படி தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு. என்ன தம்பி இவ்வளோ சீரியஸாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது ஒரு வியாதி. என்ன வியாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வியாதியோட பேர் ஸ்லீப் அப்னியா. இது 2 இருக்குது. சென்ட்ரல் ஸ்லீப் அப்னியா, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா. பெரும்பாலானவர்களுக்கு பாதிக்கப்படுறது என்னன்னா அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா. இதோட சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு உடம்பு சோர்வாகவே இருக்கும். எப்போ பார்த்தாலும் காலையில் எந்திரிச்சா தூங்கலாம்னு ஒரு தோணிக்கிட்டே இருக்கும். அப்புறம் உங்களால் காலையில் எந்திரிச்சோடனே தலை செம்மையாக வலிக்கும். எவ்வளோ நேரம் நீங்கள் 12 மணி நேரம் தூங்கினாலும் உங்களுக்கு தூங்காத மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். இதுதான் அதோட சிம்டம்ஸ். அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்படினால உங்களுக்கு என்ன தீமைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் உடம்புக்குள்ளே நிறையா பிரச்சனை நடக்கும். ஆனால் அது உங்களுக்கு வெளியே தெரியாது. பிளட் ப்ரெஷர், ஹார்ட் டிசீஸ், அப்புறம் உங்களுக்கு சீரான இதய துடிப்பு இருக்காது, ஏறும் இறங்கும். உங்களுக்கு உடம்பு சோர்வாகவே இருக்கும். இதுதான் அதோட பிரச்சனைகள். நீங்கள் பார்த்து உடனே கன்சல்ட் பண்ணி சீக்கிரமாக முடிவெடுங்க. ஏன்னா இது மெடிக்கல் இஷ்யூ. தாமதிச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக கூட அமையலாம். என்ன தம்பி வியாதின்ற அவ்வளோ சீரியஸா? ஆமாங்க, ரொம்ப சீரியஸ் தான். இதுக்கு தீர்வு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 விஷயம் தான். சர்ஜரி ஒன்று, இன்னொரு மிஷின் இருக்குது. சர்ஜரி எல்லாத்தாலையும் பண்ணிக்க முடியாது. அதனால் என்ன சைட் எஃபெக்ட் வரும்னு நம்மளுக்கும் தெரியாது. இதே இந்த மிஷினை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் தூங்கும் போதெல்லாம் இந்த மிஷினை 365 நாள் போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் வெளியே எங்கே போய் ஸ்டேட் பண்ணாலும் இந்த மிஷினை நீங்கள் கூடவே எடுத்துகிட்டு போகணும். அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். என்னடா தம்பி மிஷின்ன்றைய என்ன மிஷின் கேட்டுக்கிட்டிங்கன்னா, இதுதான் அந்த மிஷின். இந்த மிஷின் மேட் இன் ஆஸ்திரேலியா. இந்தியாவோட ப்ராடக்ட் கிடையாது. இதோட கம்பெனி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெஸ்மிட். இந்த மிஷின் வாங்குறதுக்கு என்னென்ன ப்ராசஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் தங்கி ஸ்லீப் ஸ்டடி எடுக்கணும். அப்போ நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டில் ப்ரீத் கண்டிஷன், பல்ஸ் கண்டிஷன் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதை அனலைஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த மிஷினை சஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறமேட்டு தான் நீங்கள் இந்த மிஷினுக்கான ப்ராசஸ் எல்லாம் முறையாக பண்ண முடியும். கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர், இதாங்க இதோட இங்கிலீஷ் அர்த்தம். தமிழ் அர்த்தம் என்னன்னா செயற்கை சுவாச கருவி. இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ கொரோனா பேஷண்ட் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்காங்கன்னா இந்த மிஷின் அது கூட யூஸ் ஆகுதுங்க. இந்த மிஷினை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மிஷினை தனியாக ரெண்ட்டு கூட வாங்கிக்கலாம். அதுக்கு நீங்கள் ஃபேஸ் மாஸ்க் நீங்கள் தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த ஃபேஸ் மாஸ்க் கம்பெனி பார்த்துக்கிட்டிங்கன்னா OUWell. அடுத்து நம்ம யூசர் மேனுவல் பார்க்கலாம். யூசர் மேனுவலில் உங்களுக்கு என்ன தெரியலனாலும் இந்த புக்கில் நீட்டாக இமேஜ் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு டீட்டெயிலாம் கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம மிஷினை ஓப்பன் பண்ணலாம். ரெஸ்பிட் கம்பெனிலே உங்களுக்கு ஒரு பேகும் கொடுத்துருக்காங்க. ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். நீட்டாக தான் இருக்குது இந்த பேகும். இதான் பேங்க்கு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கேயே கொடுத்துருக்காங்க எப்படி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி இப்படி தான் இந்த பொசிஷன்லாம் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி அடுக்கணும். பாருங்கள், அடாப்டரு ரெஸ்மேட் கம்பெனியோட 90 வால்ட் அடாப்டர். இதே லோகோவோட டிசைன் பண்ணியிருக்காங்க 90 வால்ட்டு. இங்கே நீங்கள் போட்டிங்கன்னா இந்த இடத்துல லைட் எரியும். முன்னாடியே எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வேணால் பார்த்துக்கலாம். இதான் மெயின் ப்ளக்கு. இதை போர்ட் எடுத்து நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணி மெயினில். என்னடா இந்த ப்ளக்கு வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு பார்க்காதீங்க. இது ஆஸ்திரேலியா ப்ளக்கு. இதுக்கு நம்ம இந்தியா அடாப்டர் வாங்கி தனியாக ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். இப்படி ஜாயின் பண்ணி நீங்கள் உங்களோட சுவிட்ச் பாக்ஸில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதுதான் ஃபுல் ஃபேஸ் மாஸ்க்கு. இதுதான் தனியாக அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குன்னு சொன்னேன். உங்கள் ஃபேஸ் சைஸுக்கு நீங்கள் வாங்கிக்கணும். இதே கரண்ட் இல்லைன்னா இந்த நாசில் வழியாக உங்களுக்கு காற்று இழுத்துக்கும். கரண்ட் இருந்ததுன்னா நீங்கள் அந்த லெட் ஓப்பன் ஆகி
ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு ஏர் வர ஆரம்பிச்சிரும். இந்த மாஸ்க் மட்டும் நீங்கள் உங்கள் சைஸுக்கு வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் ரெண்ட்டுக்கு எடுத்திங்கன்னா. இது எதுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சுவாசிக்கும் போது காற்று எப்போ பார்த்தாலும் போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு தொண்டை வறண்டு போகலாம். அதனால் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிக்கிட்டிங்கன்னா காற்று ஈரப்பதமாக போகும். பாருங்கள், இப்படி ஓப்பன் பண்ணி இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். அதனால் உங்களுக்கு இதாக இங்கேயே லெவல் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ மேக்ஸிமம் மினிமம்னு. இங்கே பார்த்து ஊற்றிட்டு இப்படி லாக் பண்ணிட வேண்டியதான். இது இப்படி எடுத்து அழகாக வச்சு உள்ளே தண்ணிங்கன்னா லாக் ஆயிரும். அவ்வளோதான் இந்த மிஷின். இந்த மிஷினை நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு மட்டும் பார்க்கலாம். பாருங்கள், இந்த ப்ளக்கை கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் இதில் கரெக்டாக கனெக்ட் பண்ணிவிட்டு அடுத்து இந்த தான் மெயின் ப்ளக்கு. இந்த போர்ட் எடுத்து கரெக்டாக நீங்கள் இதில் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ண வெட்டி இதுதான் இந்தியா அடாப்டர், இது ஆஸ்திரேலியா ப்ளக்கு. இல்லை நம்ம கனெக்ட் பண்ணணும். கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டு கரெக்டாக நீங்கள் கொண்டு போய் உங்கள் இதில் சொருவி சுவிட்சு போட்டு இது உங்கள் மாஸ்க்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும். இதான் பாருங்கள் டியூப்பு பாருங்கள், என்ன தான் வளைச்சிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் ஒரே மாதிரியே படுத்து தூங்க போகிறதில்ல, அங்கேயும் இங்கேயும் ஆடுவீங்க. நிறையா உங்களுக்கும் அவஸ்தை இருக்குந்தா நல்ல ஈஸியான டியூபாக அவங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதை எடுத்து இதில் கனெக்ட் பண்ணிக்கணும். அடுத்து இதை எடுத்து இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாஸ்க்கை போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது ஆன் ஆயிரும். இதே நீங்கள் ஹாஸ்பிட்டல் மூலிமா வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தேவையான ப்ரெஷர் எல்லாம் செட்டப் பண்ணி கொடுத்துருவாங்க. இதிலே உங்களுக்கு அவ்வளோக்கும் பிரச்சனை இருக்காது. இந்த மாஸ்க் மட்டும் நீங்கள் உங்கள் ஃபேஸுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கணும். அது மட்டும் உங்கள் பொறுப்பாக இருக்கும். இந்த மிஷினோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவுக்கு வந்து 47,000 வருது. அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக கொடுத்தாலும் அவங்க செட்டப் அதெல்லாம் நீங்கள் தனியாக தான் பே பண்ணி ஆகணும். இதே நீங்கள் ஹாஸ்பிட்டல் மூலியமாக வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு செட்டப்பெல்லாம் அவங்களே வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குறதோட நீங்கள் தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் மூலியமாக வாங்கிட்டீங்கன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம்னாலும் அவங்க வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இது நீங்கள் இன்னும் காமெடியாகவே எடுத்துகிட்டு இருப்பீங்க. இந்த குரட்டையினால அவஸ்தைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.